ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அனிர்வின் சேனலில் நம்ம கடைக்கு போட்ட டாய்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. இந்த டாய் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பொம்மை வந்து ஒரு சேரில் அழகாக உட்காந்துருக்கும் வித் பாலோட. இது மாதிரி நான் நிறைய கலெக்ஷன்ஸு நம்ம ஷாப்காக போட்டேன். இது வந்து கிச்சன் செட்டுங்க. இந்த கிச்சன் செட்லேயே வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நிறைய இருக்கும். இதில் பாருங்கள், இந்த கிச்சன் செட்டில் ஃப்ரிட்ஜு, அதுக்கப்புறம் நம்மளோட கேஸ், அந்த மாதிரி கூடை, இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் நிறைய பொருட்கள் வர்றப்போ அதோட ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வரும். இது வந்து நம்ம ஷாப்பில் 70 ருபீஸ் 60 ருபீஸ் அந்த ரேஞ்சில் கிடைக்கிது. இதுலேயே 100 120 200 வரைக்கும் இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த டால் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த டால் எப்படின்னா, இது கூட வந்து ஒரு குட்டி பொம்மையும் அது கூடவே இருக்கும். இதோட கலர்ஸ், இதோட ட்ரெஸ் கலர்ஸ் மட்டும் வேரி வேரியாக கிடைக்கும் நமக்கு. பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுவும் நான் இந்த டைம் என்னோடய டாய்ஸ் கலெக்ஷனில் இதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்தேன். இது கூட இருக்க அந்த குட்டி டால் வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கும் டிஃப்ரெண்ட் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் அடுத்தது பாருங்கள், இந்த காரும் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் கிடைக்கும். நான் எப்போ கார் வாங்கினாலும் ரெட் கலர் கார் கண்டிப்பாக வாங்கிடுவேன். ஏன்னா என்னோடய பையனுக்கு ரெட் கலர்னால் ரொம்ப பிடிக்கும். இந்த காரும் பாருங்கள் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நமக்கு கிடைக்கிது. அடுத்தது வந்து இந்த பிபி. இது வந்து 10 ருபீஸ் தான் வருது. இது நம்ம திருவிழாலெல்லாம் போகிறப்ப வாங்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதுலேயும் ஒரு பேக்கெட் நான் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டேன். இந்த பாருங்கள், இது குட்டி கார். இந்த மாதிரி ஜீப், கார், பைக், இதோடதும் நான் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கேன். பாருங்கள், இதில் 2 பேக்கெட் எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கு அடுத்த மாடல் இதுவும் பாருங்கள். இது வந்து ஒரு 10 ருபீஸ்லேருந்து 20 ருபீஸ்க்குள்ளே இந்த கார் இருக்கும். இது 10 பீசஸ் பேக்கெட் உள்ள கார். இதில் கலர்ஸ் மட்டும் வேரியாக வரும். ப்ளூ கலர், க்ரீன், அந்த மாதிரி எல்லா கலரும் கலந்து வரும். அடுத்தது நம்ம ஷாப்பில் அதிகமாக குழந்தைங்க வந்தால் வாங்குறது வந்து இந்த வந்து டாக்டர் செட். இப்போ நம்ம கிச்சன் செட் பார்த்த மாதிரியே இந்த டாக்டர் செட்லேயும் நிறைய பொருட்கள் வர்றப்போ ரேட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போ 90 ருபீஸ் 80 ருபீஸ் 100 120 200 வரைக்கும் அது வரும். பாருங்கள், இதில் டேப்லெட்லாம் கொடுத்துருக்காங்க, இன்ஜெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்க விளையாடுறதுக்கு இதில் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் நிறையா கிடைக்கிது. அடுத்து இது பார்த்திங்கன்னா நம்ம செல்ஃபோன். இதில் வந்து மியூசிக் வரும், பாட்டு வரும். இதுவும் குழந்தைங்க வந்து விரும்பி வாங்குவாங்க. இந்த கலெக்ஷனும் நான் இந்த டைம் போட்டிருந்தேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து பால், இந்த ஸ்பாஞ்ச் பால். இது வந்து 15 to 20 ருபீஸ்க்குள்ளே நம்ம ஷாப்பில் கிடைக்கிது. இதோட கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். நெக்ஸ்ட் வந்து டிராக்டர். இந்த டிராக்டரில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுங்க, நிறைய கலர்ஸ் இருக்குது. பாருங்கள், இதில் ஒரு வைல்ட் அனிமல்ஸ் வந்து உள்ளே இருக்க மாதிரி. இதில் பாருங்கள், ரெட்டு, ப்ளூ, அந்த மாதிரி அந்த முன்னாடி இருக்கிற அந்த கலர்ஸ் மட்டும் டிஃப்ரென்ஸ் ஆகும். பாருங்கள், இதில் ஒரு லயன் வந்து உள்ளே இருக்குது. இந்த மாதிரி ஒரு டிராக்டர். இதுவும் குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி வாங்குவாங்க. அடுத்து இந்த மாடல் பாருங்கள். இதுலேயும் கலர்ஸ் டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த டிராக்டர்ஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்பில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அனிர்வின் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட ஷாப்பில் என்னென்ன டாய்ஸ் வாங்குகிறோமோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். இது போக கவரிங், ஃபேன்சி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு. அப்புறம் இந்த கன் சொல்லி ஆகணும். இது ரொம்ப நீளமாக இருக்கும், பெருசாக இருக்கும். இது கூட வித் ஒரு கண்ணாடி கிளாஸ் வந்து கொடுப்பாங்க. பாருங்கள், கண்ணாடியும் இருக்குது. இதுவும் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வாங்கிட்டு வந்தோடனே ஒரு 5 செட்டு நம்மளுக்கு சேல் ஆயிடுச்சு. இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. இதில் நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா ஒரு ட்ரிக்னு ஒரு சத்தம் மட்டும் வரும். அடுத்த டாய்ஸ் கலெக்ஷன் பார்த்திங்கன்னா, இது வந்து பின்னாடி ஒரு ரோப் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அது வந்து இழுத்து விட்டால் போகிற மாதிரி இந்த யானை, எலிஃபெண்ட்டோட மாடலில் நிறையா கலெக்ஷன்ஸோடு இது வந்திருந்தது. பாருங்கள், இதுவும் நிறைய நான் போட்டிருந்தேன் நம்ம ஷாப்காக. அடுத்தது கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும், இது குழந்தைங்க போடுற கண்ணாடி தாங்க. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் ஒன்று பிரித்து காட்டுறேன். இதுலேயுமே டெடி பியர், அப்புறம் நிறைய மாடலில் வந்து கண்ணாடி கிடைக்கும். பாருங்கள், இது ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு பின்னாடி இருக்கிறத அதை எடுத்து விட்டுட்டிங்கன்னா கண்ணாடி மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு மாட்டிக்கலாம். இதுவும் நிறைய குழந்தைங்க விரும்பி வாங்குவாங்க. பாருங்கள், இது க்ளோஸ் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தான். அந்த பின்னாடி இருக்கிறத வந்து நம்ம கரெக்டாக 2ஆக ஃபோல்ட் பண்ணிவிட்டு பாருங்கள், அவ்வளோதான். இது மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுலேயும் இந்த கண்ணாடிலையும் நிறைய கலர்ஸ் கிடைக்குது, நிறைய வெரைட்டிஸ் கிடைக்குது. பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு டிராக்டர் பார்க்கலாம். பாருங்கள், இதுலேயும் அப்படி தான் நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும், நிறைய கலர்ஸ் கிடைக்கும்.
பாருங்கள். அதுலேயே வித்தியாசமாக இருக்கும். இது குழந்தைங்க வந்து நிறைய விரும்பி நம்ம கடையில் வாங்குவாங்க. இது ஒரு 100 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து புஷ்பேக் மாதிரி இழுத்து விட்டிங்கன்னா அது ஸ்பீடாக போகும். இதோட போலீஸோட எல்லா சீரியஸ் அதோட வேனு, காரு, பைக், ஜீப் அந்த மாதிரி ஆம்புலன்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். இதுவும் நிறையா கலெக்ஷன்ஸ் இந்த டைம் நான் போட்டிருக்கேன். அடுத்து கிச்சன் செட் முதல்ல பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே இதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் இந்த கரண்டி இதெல்லாம் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். பாருங்கள், கிச்சன் செட்லேயே அடுத்தது இதுலேயும் பாருங்கள் கப்பு, அப்புறம் டீ குடிக்கிறதுக்கு வந்து நம்ம டீ போடுற பவுடர் போடுறதுக்கு ஒரு டப்பா வச்சுருப்பாங்க. அப்புறம் கப் இருக்குங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ், இந்த கூடை இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு பொருள் எக்ஸ்ட்ரா வர அதோட ரேட்ஸ் வந்து மாறிட்டே இருக்கும். இதுவும் நான் இந்த டைம் டாய்ஸ் கலெக்ஷனில் இதுவும் போட்டிருந்தேன். இந்த கலெக்ஷனும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த ஹெலிகாப்டர். இதுலேயும் 2 கலர்ஸ் வந்திருந்தது. இதில் ஒரு 6-7 பீஸ் நாங்கள் இந்த மாதிரி போட்டிருந்தோம். இது ரொம்ப நல்லா இருந்தது. இதில் இப்போ நான் போட்ட 2 பீஸுமே சேல் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அனிர்வின் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு டாய் வந்து இந்த ஸ்கேட்டிங்கில் வந்து ஒரு பாய் போகிற மாதிரி அந்த மாதிரி டாய்ஸ்லேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டோம். பாருங்கள், இதில் கலர்ஸ் வித்தியாசம் இருக்குது. அடுத்து வந்து ஒரு கார். இந்த காரும் ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே இந்த ரெட் கலர் கார் ஒன்று இதுலேயும் போட்டிருக்கேன். இதில் 4 கலர்ஸ் வருது. இதுலேயும் ஒரு 4 கலருக்கு மேலே இந்த கார்லேயும் கிடைக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது ரெட் கலர். அடுத்தது வந்து ஆரஞ்சு. இந்த வெரைட்டிஸும் நான் இந்த டைம் டாய்ஸ் கலெக்ஷனில் போட்டிருந்தேன். நெக்ஸ்ட் இந்த குழந்தைங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, இது 10 ருபீஸ்லேயும் இருக்குது, 20 ருபீஸ்லேயும் இருக்குது. அது போக ஒரு 40 ருபீஸ் அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸும் இருக்குது. இந்த வீடியோவில் நான் அதோட கலெக்ஷன்ஸ் காட்ட முடியல. நெக்ஸ்ட் பாருங்கள், இதுவும் அப்படி தான். இது வந்து பின்னாடி வந்து ஒரு ரோப் இருக்கும், அதை இழுத்து விடுற மாதிரி. அப்புறம் இந்த டாயோட ஹெட்டு வந்து அதுக்குள்ளாரே இருக்கும். நம்ம இதை பேப்பர்ஸ் எல்லாம் கழட்டிட்டு அந்த தலையை தூக்கி அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து ஒரு குழந்தை வச்சு இந்த இது தள்ளிட்டு போகிற மாதிரி.